இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இது வரைக்கும் நீங்கள் ரிங்டோனாக செட் பண்ணது எல்லாமே ஆடியோவாக தான் இருக்கும். இந்த வீடியோவில் வந்து வீடியோவை எப்படி ரிங்டோனாக செட் பண்ணுறதுன்னு தான் சொல்லித்தர போகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும், இல்லைனா புரியாமலும் போகலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வரும் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வீடியோவை ரிங்டோனாக செட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப் தேவைப்படுது. அந்த ஆப்புக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்க. டவுன்லோட் பண்ணால் தான் அந்த ஆப் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதான் இந்த மாதிரி தான் இருக்கும். கெட் ஸ்டார்ட் கொடுத்துட்டு இந்த மாதிரி அளவு கேட்கும். நீங்கள் வந்து ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் வரும். அதில் பெர்மிஷன்ஸ் கொடுங்க. ஃபஸ்ட்டு செட் பண்ணுங்கள். அளவு கொடுத்துருங்க. அளவு கொடுங்க. நெக்ஸ்ட்டு ஆடியோன்னு சொல்லிட்டு இருக்குது, அதுக்கு செட் பண்ணுங்கள். இதை எனேபிள் பண்ணி விடுங்க. எனேபிள் பண்ணதுக்கப்புறமா 3 ஆப்ஷன் டிக் ஆகிட்டு இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நோட்டிஃபிகேஷன் அக்சஸ்ன்னு இருக்குது, அதையும் செட் பண்ணுங்கள். அதையும் இந்த நோட்டிஃபிகேஷனில் அந்த ஆப் ஆன் பண்ணி விடுங்க. அலோவ் கொடுங்க. அதே ஆட்டோமேட்டிக்காக பேக்கில் வந்துடும். இப்போ ஆல் செட்டுன்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணதுக்கப்புறமா உங்கள் மொபைல் நம்பர் காமிக்கும். அப்படி இல்லாட்டி உங்கள் மொபைல் நம்பர் கேட்கும். நீங்கள் என்ட்ரு பண்ணிட்டு கண்டினியூ கொடுங்க. இப்போ உங்களுக்கு வந்து அந்த ஆப் உள்ளே போயிடுச்சு. இப்போ வந்து என்ன பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆட் மாதிரி ஒரு சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, ப்ளஸ் சிம்பிள், அந்த சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணினா உங்கள் கேலரியில் இருக்க வீடியோவை நீங்கள் வந்து ரிங்டோனாக செட் பண்ணிக்க முடியும். நான் வந்து ஸ்டேட்டஸ் வீடியோவை செட் பண்ணுறேன் பாருங்கள். ஓகே, நான் ஒரு வீடியோ செட் பண்ணிட்டேன். ஓகே கொடுத்துட்டேன். வீடியோ செலக்ட் பண்ணதும் அது ட்ரிம் பண்ண வேண்டியது இருக்கும். நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு இதுக்கு டேக் ஏதாவது செட் பண்ணுங்கள். அப்லோட் கொடுங்க. உங்களுக்கு அந்த சொல்லிட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபோன் மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும். அந்த சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதான் இந்த மாதிரி வரும். அதில் வந்து மை ரிங்டோன் இருக்கும், அதை செட் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு எந்த கான்டாக்ட் வேணுமோ அந்த கான்டாக்ட்லேயும் நீங்கள் ரிங்டோன் செட் பண்ணிக்க முடியும். நான் வந்து மை ரிங்டோன் கொடுக்குறேன். யார் பண்ணாலும் இந்த வீடியோ மட்டும்தான் வரணும். காட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் தெரிஞ்சுக்கிட்டோம், அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.